90 days சேலஞ்சஸில் இன்றைக்கி டே 36. இன்றைக்கி செம்மையாகவே வந்துட்டு ஒர்க் அவுட் பண்ணுற நிலமையில இல்லை. ஏன்னா நேற்று நான் லீவ் போட்டேன், உடம்பு ஃபுல் பாடி பெயின், அதனால் ரெஸ்ட் எடுத்துட்டேன். நான் என் உடம்பு ரெஸ்ட் தேவைப்பட்டதில்லை. பட் ஆனால் இன்றைக்கி நான் சென்னை போயிட்டேங்க. பாதி வழியில் போய்ட்டு அதுக்கப்புறம் ரொம்ப மழைன்றதால திருப்பி ரிட்டன் வந்துட்டேன். ரிட்டன் நேராக வந்து திருப்பி வந்துட்டு ஒர்க் அவுட் ஆரம்பிச்சு. ஏன்னா வந்து சென்னைக்கு போகணும் ஆஃபீஸுன்றதால. பட் ஆனால் அங்கேயும் வந்துட்டு சேஃபாக இல்லைனா ட்ராவல் பண்ணாதீங்கன்னு ஆஃபீஸு சொன்னதால் ரொம்ப கஷ்டப்பட்டு கொஞ்சம் இதுவாக இருந்தேன். பட் ஆனால் எப்படி வந்தாச்சுங்க, வந்து ஒர்க் அவுட் பண்ணி ஆகணுன்றதை பண்ணியாச்சு. இன்றைக்கி ஃபன்னாக ஸ்ட்ரெஸ் டே. முக்கியமாக நான் வெயிட் எடுக்கலை இன்றைக்கி. ஏன்னா வந்துட்டு பிகாஸ் இன்றைக்கி சென்னை பிளான்ன்றதால நான் ஜிம்மும் போகலன்றது நான் வெயிட் நான் எடுக்கலை. பட் அதனால் நான் வெயிட் இன்றைக்கி நான் எடுக்க சாரி ஃபார் தட். பட் செஸ்ட்டு ஒர்க் அவுட் வேறு மாதிரி பண்ணேன். பட் ஒரு விஷயம் நான் பார்த்தீங்கன்னா வந்துட்டு எப்படி வெயிட்டு குறைக்க முடியும், அது 86 kg வந்துட்டு டிசம்பர் 20-21 எப்படி குறைக்க முடியும் அப்படின்ற மாதிரி சில பேர் நினைக்கிறாங்க. பட் ஒரு விஷயம் சொல்கிறேன், நம்ம தோப்போம், திருப்பி மேலே வருவோம், திருப்பி தோப்போம், திருப்பி மேலே வருவோம். ஆனால் என்றைக்கு விட்டு போக மாட்டோம். ஸோ இந்த வாட்டி நம்ம விடுற மாதிரி இல்லை, மேலே வரும். 86 kg வச்சுட்டு பேசணும்னு சொல்லிட்டு கிளம்புது. இது உங்களுக்கு வீக்னஸ். வெயிட்டாக எல்லாமே நாளை சந்தி இப்போ முக்கியமாக வீட்டுக்கு சீக்கிரம் போயிட்டு லாகின் பண்ணோம். பாய்.